Hi friends, welcome to Dev Birds Farm. நம்ம சேனலில் வந்து பேர்ட்ஸ் ரிலேட்டடாக பெட்ஸ் ரிலேட்டடான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் நிறையா போஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம உடனே போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஹைலைட் ஆகும். ஸோ இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ்க்கு வந்து டிஎன்ஏ போட்டு எப்படி வந்து செக்ஸிங் ஐடென்டிஃபை பண்ணுறது. இப்போ நம்ம நார்மல் கிரே காக்டைல் லூட்டினோ காக்டைல்லாம் வந்து பேர்டோட சீக்கை வச்சே சொல்லிடலாம். பட் சில டைம் வந்து கன்ஃபியூஸ்டாக இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம எப்படி வந்து பேர்டோட ஜெண்டர் ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னா டிஎன்ஏ வச்சு மட்டும்தான் ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ டிஎன்ஏ வந்து நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து பேர்டோட ஃபெதர் சாம்பிள் நம்ம கலெக்ட் பண்ணணும். பேர்டோட செஸ்ட் ரீஜியன்லேருந்து ஒரு 5-10 ஃபெதர்ஸ், சின்ன ஃபெதர்ஸ் தான் இது. ஸோ இது ப்ளக் பண்ணால் ரொம்ப இரிட்டேட்டிங்காலாம் இருக்காது பேர்டுக்கு. ஸோ உடனே வளர்ந்துடும். ஸோ இந்த ஃபெதர்ஸை வந்து நீங்கள் கலெக்ட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம டிஎன்ஏ சாம்பிளிங் அனுப்பணும். இதே மாதிரி டெயில் ஃபெதர்ஸும் கலெக்ட் பண்ணலாம். பட் டெயில் ஃபெதர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெயின்ஃபுல்லான ப்ராசஸ் அப்படின்றதுனால செஸ்ட் ஃபெதர் மட்டும் தான் நம்ம கலெக்ட் பண்ணுறோம். இந்த பேர் பார்த்திங்கன்னா வந்து ரெண்டுமே பேர்லு. ஸோ வந்து எனக்கு ஜெண்டர் ஐடென்டிஃபிகேஷனில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஏஜ் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 6 to 8 months தான் இருக்கும். ஸோ கண்டுபிடிக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டேன், பெல்விக் போனை வச்சு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து ஒரு டவுட்டுக்காக தான் வந்து சாம்பிள் எடுத்து அனுப்பிச்சேன். இப்போ நம்ம பெல்விக் போன் வச்சு ஜெண்டர் ஐடென்டிஃபை பண்ணுறதுல பார்த்திங்கன்னா வந்து 100% அக்யூரசி கொடுக்க முடியாது. பட் இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இந்த மாதிரி டிஎன்ஏ பண்ணும்பொழுது உங்களுக்கு 100% அக்யூரேட்டாக வந்து பேர்டோட ஜெண்டர் என்ன அப்படின்றது தெரிஞ்சிடும். ஸோ நம்ம கலெக்ட் பண்ண ஃபெதர் சாம்பிள் கூட வந்து நம்மளுடைய ஃபார்ம் நேமு, பேர்டோட ஸ்பீஷீஸு, அதோட லெக்ரிங் நம்பரு, இந்த டீட்டெயிலெலாம் நம்ம மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சோன்னா அவங்க வந்து சாம்பிளை வந்து ரிசீவ் பண்ணிவிட்டு நமக்கு வந்து ஒரு கன்ஃபர்மேஷன் அனுப்புவாங்க. இந்த மாதிரி இந்த டீட்டெயிலாம் நம்ம கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணோன்னா பேமெண்ட்டு நமக்கு லிங்க் அனுப்புவாங்க. ஸோ லிங்க் மூலிமா நீங்கள் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறமா வந்து உங்களோட சாம்பிள் டெஸ்ட்டை ப்ராசஸ் பண்ணிவிட்டு வித்தின் 24 hours வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுத்துருவாங்க. ஸோ நம்ம வந்து ரெட் பெல்லியில் தான் போட்டிருக்கோம். யூஸ்வலாக நான் இங்கே தான் வந்து சாம்பிள்ஸ் கலெக்ட் பண்ணி அனுப்புவேன். ஸோ இந்த அட்ரஸ் என்ன டீட்டெயில் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எப்படி நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம். ஸோ இதில் வந்து இந்த 2 பேர்டில் பார்த்திங்கன்னா வந்து பேர்லு ஒரு பைட் இருக்குது. ரெண்டுமே வந்து மேல் அண்ட் ஃபீமேல் தான். பேர்ல் வந்து ஃபீமேலு, பைட் வந்து மேலு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். ஹேவ் அ நைஸ் டே.